உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய fully automatic காஃபி மிஷின் மாடல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய விதமான விஷயங்களை இந்த ஒரு மிஷின் இருந்தாலே நம்மளால பண்ணிக்க முடியும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காஃபி, ஹாட் வாட்டர், எஸ்பிரேசோ, கேப்சினோ, லேட் அண்ட் நிறைய விஷயங்களை நம்மளால புதுசா பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இதை யூஸ் பண்ணலாம். இதை நம்ம கமர்ஷியலா யூஸ் பண்ணலாம், பர்சனலாவும் நம்மளுடைய வீட்டுக்குமே இதை பயன்படுத்தலாம். ஒன் டச்ல நமக்கு ஏத்த மாதிரி ட்ரிங்க்ஸ் நம்மளால மேக் பண்ணிக்க முடியுங்க. ட்ரெடிஷனல் மில்க் ஃப்ரோத்தர் காம்பினேஷன்ல வரக்கூடிய ப்ராடக்டா இருக்குது. இதை தாண்டி நம்மளுக்கு இதோட யூசர் இன்டர்ஃபேஸ் சாஃப்ட் டச்ல கொடுக்குறாங்களா இல்ல பிரஸ் பட்டன் ஆப்ஷனோட வருதா அப்படிங்கிறதையும் பாருங்க. சோ அதெல்லாமே உங்களுடைய சாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி, நீங்க பிராண்டுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணிக்க முடியும். இதுல மிக முக்கியமான விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த அட்ஜஸ்டபிள் கிரைண்ட் செட்டிங்ஸை நம்மளால ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கான அந்த ஃபீச்சர் எனேபிள் பண்ணிருக்காங்களான்றத பாத்துக்கோங்க. ஃப்ரெஷ்லி கிரவுண்ட் பீன்ஸ் இதுல யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ப்ரீ கிரவுண்ட் காஃபி பீன்ஸுமே நம்ம இதுல யூஸ் பண்ற மாதிரி நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்க டீடைலா பாத்துக்கோங்க. ஃப்ரெஷ்லி brewed காஃபி கிடைக்கும். நாய்ஸ் ஃப்ரீ காஃபி ப்ரிபரேஷன் நம்மளால இதுல பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா இதுலயே 13 அட்ஜஸ்டபிளா இருக்கக்கூடிய கிரைண்டிங் ஆப்ஷனோடவே நமக்கு இந்த ப்ராடக்ட் வருது. ஸ்லீக்காவும் காம்பாக்டான ஈஸி ஆக்சஸபிள் டிசைனா கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதையும் இந்த காஃபி கிரைண்டர்ல பாருங்க. கேப்புச்சினோ சிஸ்டமோடவே வருதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, காம்பினேஷன் ஆஃப் ஸ்டீம், மில்க், ஏர் இது எல்லாமே கம்பைன்ட் ஆகி நம்மளுக்கு ஒரு சூப்பரான கிரியேட்டிவான ஒரு டெக்ஸ்சர் கிரியேட் பண்ண முடியும். அட் தி சேம் டைம் கிடைக்கும் டெலிஷியஸான கிரீமியான கேப்புச்சினோஸும் நம்மளுக்கு வருங்க. இது மூலமா ட்வின் ஷாட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. சோ இதன் மூலமா பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டு டெலிஷியஸா இருக்கக்கூடிய எஸ்பிரேசோ காஃபி நமக்கு அட் த சேம் டைம்ல ஒன் டச்ல கிடைக்குங்க. தெர்மோ பிளாக் சிஸ்டம் இதுல இருக்கு. அது என்ன ஃபீச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐடல் டெம்பரேச்சர்லயே நம்மளுக்காக காஃபியை ப்ரூ பண்ணிக்க முடியும். இதை ஈஸியா கிளீன் பண்றதுக்கான அந்த ஆப்ஷனோடவும் நம்மளுக்கு இந்த மிஷின்ஸ் எல்லாமே வருதுங்க. இவ்வளவு ஃபீச்சர்ஸோட இருக்கக்கூடிய இந்த காஃபி கிரைண்டிங் மிஷின்ஸ் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Ibell காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். காஃபி மேக்கர் மிஷின் ஃபார் ஹோம் பர்பஸ்க்காக வருது. 20 பார் எஸ்பிரேசோ காஃபி மிஷின் டச் கண்ட்ரோல்ஸோட தராங்க. கம்ஸ் வித் ஸ்ட்ரீம் 1 அண்ட் மில்க் ஃப்ரோத்தரோட வருது. ஸ்மார்ட் டச் கண்ட்ரோல் அண்ட் 2 இயர்க்கான வாரண்டிஸும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,180 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 28 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Inalsa காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். NTC விசிபிள் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் டெக்னாலஜி, டபுள் ஷாட் சிஸ்டம் அண்ட் 3-in-1 எஸ்பிரேசோ மிஷினா வருதுங்க. கம்ஸ் வித் டுவல் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் சிஸ்டம். யூ கேன் brew 2 aromatic espresso shots in 1 அப்படிங்கறத சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8,217 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 68 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Vantro காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். 20 பார் ப்ரொஃபஷன் பிரஷர் 1500 வாட்ஸ் கான மாடல். அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் டைமோட வருது. அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ராக்ஷன் டைம் தாண்டி எக்ஸ்பீரியன்ஸ் வித் ப்ரொஃபஷனல் கிரேட் ரிசல்ட் கண்டிப்பா இருக்குங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 494 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல DeLonghi காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். எஸ்பிரேசோ மிஷின் வித் மில்க் ஃப்ரோத்தரோட வருது. 15 பார் பிரஷர் ஒரிஜினல் இட்டாலியன் பாரிஸ்டா ஸ்டைலோட தராங்க. அட்வான்ஸ்டு இன்பில்ட் காப்புச்சினோ சிஸ்டமோட வருதுங்க. ஐடல் ப்ரூவிங் டெம்பரேச்சர் இன் ஜஸ்ட் 40 செகண்ட் மென்ஷன் அவுட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14,409 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6,446 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Coffeeza காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். Latiso Pro ஒன் டச் காஃபி மிஷின் 19 பார் மில்க் ஃப்ரோத்தர் வித் ஆட்டோ கிளீன் ஃபங்க்ஷனோட வருது. Heats up in approximate 25 to 30 second detachable tan ஓட தராங்க. Comes with a 1 year கான வாரண்டி from the date of purchase ல இருந்து வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 17,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 140 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Wonderchef காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். 20 பார் aromatic காஃபி மேக்கர் மிஷின். கம்ஸ் வித் எஸ்பிரேசோ, காப்புச்சினோ, லாட்டே, மோச் எல்லாமே பண்ணிக்க முடியும். ஆட்டோ ஃப்ரோத்திங் அண்ட் மில்க் கண்டெய்னரோட தராங்க. 1.8 லிட்டர்க்கான வாட்டர் டேங்கும் 1200 வாட்ஸ்க்கான மாடல் ஆகும். 2 இயர்க்கான வாரண்டியோடவும் இந்த ப்ராடக்ட் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 19,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 43 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல Costar காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் எஸ்பிரஸோ மிஷின் 19 பார் இட்டாலியன் பம்ப் 1 டச் 30s ஃபாஸ்ட் பிரீவிங் ஓட வருதுங்க. மிஷின் ஆஃபர்ஸ் a convenient self cleaning function ஓட தராங்க. built in milk frother for creamy lattes ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 31,969 rupeesக்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 28 verified ratings இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பிலிப்ஸ் காஃபி மிஷின் பத்தி பார்க்க போறோம். கஃபே ஸ்டைல் கேப்புச்சினோ அண்ட் 3 காஃபி வெரைட்டிஸ் ஓட வருது. 12 ஸ்டெப் கிரைண்டிங் ப்ராசஸ் ஃப்ரம் கோஸ்ஃபைன், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அண்ட் டச் ஸ்கிரீன் ஆஷ் ஸ்ட்ரீம் ஓட தராங்க. டிகேல் யுவர் மிஷின் ஃபார் அப் டு 5000 கப்ஸ் வரைக்கும் வரும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 72,909 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 115 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த காஃபி மிஷின்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றேன். வேணும் அப்படின்னா ஆப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப், see you, bye bye, see you, have a nice day.